ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் பப்பூஸ் பேரண்டிங். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா அபவுட் ஃபீடிங் பொசிஷன் அண்ட் தென் பர்ப்பிங் மெத்தட். எஸ், நம்ம எப்படி பேபியை ஹோல்ட் பண்ணணும் வைல் ஃபீடிங் டைம், ஆஃப்டர் ஃபீடிங் எப்படி நம்ம அவங்களுக்கு பர்ப் பண்ணணும், இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, லெட்ஸ் கோ டு வீடியோ. ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக இந்த பாட்டிலோட கேப்பை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, பாருங்கள், இந்த மாதிரி பொசிஷனில் நீங்கள் பேபியை ஹோல்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், நம்மளோட ஹேண்ட்ஸ் எப்படி நம்ம பேபியை ஹோல்ட் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். ஹெட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி கீழே நம்ம அந்த பேபியோட பட்டக்ஸ் கிட்ட நம்ம ஃபிங்கர் வரணும். இதே மாதிரி பொசிஷனில் நீங்கள் வச்சு பேபியை ஃபீட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பேபிக்கு எதுவும் ஆஸ்பிரேட்லாம் ஆகாமல் அவங்க நல்ல பொசிஷனில் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீட் எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி எப்போவுமே நிப்பிள் மில்க்கு ஃபில் பண்ணியிருக்கணும். ஃபீட் பண்ணும்போது அவங்க நிப்பிள் எப்படி ஷக் பண்ணுறாங்கங்கிறதையும் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். அவங்களுக்கு தேவையான மில்க் அவங்க எடுத்துக்குவாங்க. அப்படி அவங்க ஹங்க்ரி இல்லை, அவங்களுக்கு தேவைப்படலை மில்க் அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் அவங்கள ஃபோர்ஸ் பண்ண வேணாம். ஸோ இந்த மாதிரி பொசிஷனில் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பேபி ரொம்பவே நல்லா ஃபீட் எடுத்துக்குவாங்க. இப்போ முடிஞ்ச பிறகு மில்க்கு இந்த மெத்தடு, பர்ப்பிங் மெத்தடு பாருங்கள். இது நியூபார்ன் பேபியாக இருந்தால் உங்களுக்கு ஹோல்ட் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் இது ட்ரை பண்ண வேணாம். ஆஃப்டர் 3 மந்த்துக்கு பிறகு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். அவங்க ஷோல்டரில் ரொம்ப நேரம் இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கூட சிட் பண்ணி வச்சு பர்ப் எடுக்கலாம். அவங்க பர்ப் பண்ணுவாங்க. காலை இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா அவங்க ஷேக் ஆகுவாங்க. அப்போ அவங்க பர்ப் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நெக்ஸ்ட் ஒன், இது காமனாக எல்லாருமே செய்யக்கூடியது தான். இந்த மாதிரி ஷோல்டரில் அவங்க ஹேண்ட்ஸை பாருங்கள், நம்மளோட பின்னாடி ஷோல்டரில் வந்துடணும். தென் அவங்களோட பேக் சைடு இந்த மாதிரி கீழே இருந்து மேலே இந்த மாதிரி நம்ம செய்யணும். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா அவங்க சீக்கிரமாகவே நல்லா பர்ப் பண்ணுவாங்க. ப்ளஸ் நல்லா டைஜஷனும் ஆகும். நீங்கள் ரொம்பவும் டேப் பண்ண வேண்டாம் அவங்க முதுகு பக்கம். ஸோ இதுதான் பெஸ்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவும் பெஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கூட லைட்டாக ரொட்டேட் பண்ணிங்கன்னா கூட அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் டைஜஷன் ஆகிறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அவங்களும் ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் தென் தேர்ட் மெத்தட், இது மாதிரி நீங்கள் பர்ப்பிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். த தேர்ட் மெத்தட், இதுவும் நியூபார்னில் உங்களுக்கு ஓகே. சில பேர் நல்லா ஹோல்ட் பண்ண தெரியும். ஹோல்ட் பண்ணி இந்த மாதிரி செஞ்சாலும் ஓகே, பர்ப் பண்ணுவாங்க. பட் பெட்டர் ஆஃப்டர் 3 மந்த்து நீங்கள் இந்த மாதிரி கூட அவங்களுக்கு பர்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அவங்க ஈஸியாக பர்ப் பண்ணுவாங்க. அவங்களும் ஃபன்னியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ கைஸ், இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பேபி ஆஃப்டர் மில்க் அப்புறம் சம் பேபிஸ் மோஸ்ட்லி பேபிஸ் ஸ்லீப், தே கோயிங் டு ஸ்லீப். ஸோ அந்த நேரம் மோஸ்ட்லி அவங்க பர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி அவங்கள ஷோல்டர்லேயே கீப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி கீப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது டைஜஷன் தன்னாலே டைஜஷன் ஆகும். அவங்க அப்படி இப்போ பண்ணலை அப்படின்னாலும் பரவாயில்ல. பாருங்கள், இந்த மாதிரி சைட் பொசிஷனில் பேபியை அவங்க பெட்டில் நீங்கள் கீப் பண்ணிடுங்க. பேக் சைடு இந்த மாதிரி சப்போர்ட் கொடுங்க. ஏதாவது க்ளோத், டவல் இந்த மாதிரி வச்சு சப்போர்ட் கொடுங்க. இந்த மாதிரி சைட் பொசிஷனில் வச்சுட்டு அவங்கள நல்லா கவர் பண்ணி தூங்க வைங்க. அப்படி அவங்க லாங்காக தூங்க மாட்டாங்க. ஏன்னா பர்ப் பண்ணலை இல்லையா, ஒரு ½ அன் ஹவரில் அவங்க டிஸ்டர்ப் ஆகுவாங்க. ஸோ அவங்க மூவ் பண்ணி லைட்டாக க்ரை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு பர்ப் தேவைப்படுதுன்னு அர்த்தம். ஸோ தே கோயிங் டு க்ரை. அப்போ நீங்கள் பேபியை எடுத்துகிட்டு மறுபடியும் ஷோல்டரில் போட்டு பர்ப் பண்ண ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக பர்ப் பண்ணுவாங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் பேபியை பர்ப் பண்ணாமல் இந்த மாதிரி தூங்க வைக்கக்கூடாது. ப்ளஸ் மஸ்ட் தே நீட் பர்ப் ஆஃப்டர் ஃபீடிங். அதனால் அவங்களுக்கு கேஸ் ட்ரபுள் இருக்காது ஸ்டொமக்கில்.
ஸோ நீங்கள் இதை மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா பேபிக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக ஸ்டொமக் பெயின் கேஸ் பெயின் எதுவும் இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல மெசேஜோடு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே காய்ஸ், பை பாய், see you on next video.